ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கே இனோவேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சில கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம வந்துட்டு ஏலக்காயெல்லாம் வாங்கி பொடி பண்ணுறதுக்கு ஒரு சில டைம் அப்படியே நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணுவோம். இல்லாட்டி ஏலக்காயோட ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணுவோம். அப்படி பொடி பண்ணால் கூட ஏலக்காய் வந்து நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்காது, கொஞ்சம் கொரப்பாக தான் இருக்கும். இப்போ எப்படி ஏலக்காய் பொடி ஈஸியாக நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 1 நிமிஷத்துக்கு இதை வந்து இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக 1 நிமிஷம் வறுத்தா போதும். ஏலக்காயோட கலர் வந்து மாறக்கூடாது. 1 நிமிஷம் கழித்து நம்ம இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜார் பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாமல் இருக்கணும். ஏலக்காயும் நல்லா ஆறிட்ட பிறகு நீங்கள் பொடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு ஏலக்காய் ஃபைன் பவுடராக கிடைக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் ஏலக்காய் எடுக்கணுன்னு கூட அவசியம் இல்லை. ஒரு 5-6 ஏலக்காய் கூட நீங்கள் பொடி வேணும்னா இந்த மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொடி பண்ணிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். அடுத்த முறை ஏலக்காய் பொடி பண்ணணுன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா சூப்பராக உங்களுக்கு ஃபைன் பவுடராக கிடைக்கும். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வந்துட்டு பொதுவாக மிக்ஸி கிரைண்டர்லாம் யூஸ் பண்ணிட்ட பிறகு அதை வந்து க்ளீனாக 1 டைம் தொடச்சிட்டு இந்த மாதிரி மூடி வச்சிட்டோன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு வந்து மிக்ஸியாக இருந்தாலும் சரி, கிரைண்டராக இருந்தாலும் சரி, புதுசு மாதிரியே இருக்கும். நான் வந்துட்டு எப்போவுமே யூஸ் பண்ணிவிட்டு கையோடு தொடச்சி மூடி வச்சுருவேன். இது மூடுறதுக்கு நம்ம வந்துட்டு வெளியிலேருந்து வாங்கணுன்ட்டு இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு கிளாத் ஏதாச்சும் வச்சு நீங்கள் கவர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வேளை குழம்பு ஏதாச்சும் சிந்திருச்சுன்னா கையோடு தொடச்சிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸியும் கிரைண்டரும் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி சோப்லாம் போட்டு வாஷ் பண்ணணுன்ற வேலை வந்து இருக்காது. அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வந்துட்டு இஞ்சியில் வாங்கி அதோட தோல் சீவறதுக்கு கத்தியை தான் நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. ஆனால் ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நம்ம இந்த இஞ்சியோட தோல் சீவலாம். அது என்னென்னா, இந்த இஞ்சியை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு, அதாவது மேல் தோல் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்பூனால் கிரண்டி விட்டோம்னாலே போதும். சூப்பராக நமக்கு வந்து இஞ்சியோட தோல் ரிமூவ் ஆகி வந்துடும். இன்னுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு 5-10 நிமிஷம் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டீல் ஸ்க்ரப்பரோ இல்லாட்டி இந்த ஸ்பூனோ வச்சு நீங்கள் இந்த மாதிரி கிரண்டி விட்டிங்கன்னா இஞ்சிக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் பகுதி சூப்பராகவே ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி இஞ்சியோட வளைவெல்லாம் கூட நம்ம ஈஸியாக வந்து தோல் எடுத்துட முடியும். நீங்கள் என்ன தான் கத்தியை வந்து யூஸ் பண்ணி இஞ்சியோட தோல் எடுத்திருந்தாலும் இந்த அளவுக்கு க்ளீனாக எடுக்க முடியாது, ஈஸியாகவும் எடுக்க முடியாது. கண்டிப்பாக அடுத்த முறை இஞ்சி வந்து தோல் எடுக்கணுன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கிரண்டி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ இது ஃபுல்லாகவே நல்லா எடுத்துட்ட பிறகு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு இஞ்சி தேவையோ அப்போ வந்து நீங்கள் அதை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, கருவேப்பிலையில் இந்த மாதிரி ட்ரை ஆகிடுச்சுன்னா, அதாவது காஞ்சி போயிடுச்சுன்னா அதை வந்து குப்பையில் போடாமல் நீங்கள் சட்னி அரைக்கும்போது அதோடு சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா சட்னியோட டேஸ்ட்டும் ஓரளவுக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாரும் இந்த கருவேப்பிலையை தூக்கி போடாமல் ஈஸியாக இன்டேக் பண்ணுறதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வந்துட்டு வாங்கக்கூடிய நெய் பார்த்திங்கன்னா கடைசியாக தீர்ந்துட்ட பிறகு இந்த மாதிரி பாட்டிலில் கொஞ்சமாக ஒட்டியிருக்கோம். அதை வந்துட்டு எப்படி ஈஸியாக வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நம்ம சமைக்கிறப்ப, அதாவது நீங்கள் பாயசமோ இல்லாட்டி கேசரியோ இல்லாட்டி குழம்புல கூட நீங்கள் நெய் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் நம்ம வச்சு கொதிக்க வைக்கும்போது மேலே வந்துட்டு ஒரு உட்டன் ஸ்பூனோ இல்லாட்டி உட்டன் கரண்டியோ வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி நெய் டப்பாவை கவிழ்த்து விட்டோன்னா இந்த ஹீட் வந்து டப்பாவில் பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய்லாம் உருக்கி வந்துடும். இதுவே நீங்கள் ஸ்டீல் கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா ஹீட் வந்துட்டு டப்பாவுக்கு போய் டப்பா வந்து மெல்ட் ஆகிடும். பிளாஸ்டிக்லாம் சமையலில் படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நெய் வந்து ஃபுல்லாகவே மெல்ட் ஆகி வந்துடுச்சு. இந்த மெத்தட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, குக்கர் பற்றிய சில டிப்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம சமைக்காத நேரத்தில் குக்கர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வைக்கணும், மூடிலாம் வைக்கக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் டிப்,
செகண்ட் டிப் என்னென்னா, குக்கர் ஹேண்டிலில் இருக்கக்கூடிய ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிடும் சில டைம். அது நல்லா டைட்டாக இருக்கிறதுக்கு ஸ்க்ரூவை கழட்டிட்டு நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி நெயில் பாலிஷ் காயறதுக்குள்ளவே ஸ்க்ரூ நல்லா டைட்டாக ஹேண்டிலில் செட் பண்ணிவிடுங்க. செட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவரோ இல்லாட்டி டெஸ்டரோ யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தேர்ட் டிப் என்னென்னா, நம்ம சமைச்சு முடிச்சிட்ட பிறகு குக்கரோட கேஸ்கட்டை உடனேவே நம்ம ரிமூவ் பண்ணி வாட்டரில் வாஷ் பண்ணி வச்சிடணும். சோப் போட்டு வாஷ் பண்ணலனாலும் அப்போதைக்கு நார்மலாக நம்ம தண்ணிலையாச்சும் போட்டு வச்சிடணும். அப்புறம் பொறுமையாக கூட நீங்கள் சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்ட பிறகு பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் டவலால் நல்லா தொடச்சிட்டு இதை நம்ம ஒரு ஹூக்கில் தொங்க விட்டுடலாம். அப்படி இல்லாட்டி ஸ்டாண்டில் கூட நீங்கள் தொங்க விட்டுடலாம். ஆனால் நீங்கள் குக்கரில் மட்டும் மாட்டி விடக்கூடாது. அப்படி மாட்டி வச்சிங்கன்னா இது சீக்கிரமே வளவலன்ட்டு ஆகிடும். அதனால் நம்ம இன்னொரு கேஸ்கட் புதுசாக வாங்குற மாதிரி ஆகிடும். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு தடவையுமே சமைச்சு முடிச்சிட்ட பிறகு குக்கரோட விசிலை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இதையுமே நல்லா சோப் போட்டு ப்ரஷ் போட்டு வாஷ் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம சமைக்கக்கூடிய பொருட்கள் அதாவது பருப்போ அரிசியோ இதில் போயிட்டு தங்காமல் இருக்கும். இல்லாட்டி ஏதாச்சும் ஒன்று சின்னதாக தங்கிட்டால் கூட குக்கர்லேருந்து விசில் வரவே வராது. அதனால் ஒவ்வொரு தடவையுமே குக்கரோட விசிலை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டேப்க்கு கீழே இதை நீங்கள் கொண்டு போய் வச்சிங்கன்னா தண்ணி உள்ளே போயிட்டு 4 ஹோல்ஸ் வழியாகவும் உள்ளே இருக்க அடைச்சிருக்க பொருள்லாம் வெளியே தள்ளிடும். அதனால் குக்கர் விசிலில் எந்த ஒரு ப்ராப்ளமுமே உங்களுக்கு இருக்காது. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நீங்கள் குக் பண்ணும்போது குக்கரோட விசில் வரலனா குக்கரோட சேஃப்டி வால்வ்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா விசிலுக்கு பக்கத்தில் இருக்கும். அது ஒரு வேளை போயிடுச்சுனாலும் விசில் வராது. அப்படி இல்லாட்டி குக்கரோட கேஸ்கட் போயிடுச்சுனாலும் விசில் வராது. இந்த மாதிரி விசில் வராத டைமில் நீங்கள் ஒரு பாத்திரக்கடையில் உங்களோட குக்கரை எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலே போதும். அவங்க என்ன ப்ராப்ளம்னு சொல்லிவிட்டு அதை மாற்றி கொடுத்துடுவாங்க. இப்படியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம சமைக்கும்போது குக்கர்லேருந்து குழம்போ பருப்போ பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்கு குக்கரோட மூடியில் எல்லா பகுதியுமே நம்ம எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு சமைச்சோன்னா தண்ணி ஒரு வேளை அதிகமாகிட்டால் கூட குக்கர்லேருந்து எதுவுமே பொங்கி வழியாது. கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், அண்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.